ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு APY சேனல். இந்த வீடியோவில் நம்ம தஞ்சாவூர் ட்ரெயின் ட்ராவலை என்ஜாய் பண்ண போகிறோம். சென்னையில் பார்த்தீங்கன்னா 2 பெரிய ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், இன்னொன்று எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நம்ம வந்திருக்கிறது எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. இங்கேருந்து சோழன் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பிடிச்சி தஞ்சாவூருக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் APY சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் டைம் உங்களை வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறது உங்கள் அருண். பை ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர்.